வணக்கம் நேயர்களே. இன்றைய தினம் நமது பங்குச்சந்தைகள் இனிஷியல் கெயினை வந்து கம்ப்ளீட்டாக எரேஸ் ஆச்சு ஆஃப்டர் த மானிட்டரி பாலிசி அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லலாம். ஸோ பிகாஸ் மானிட்டரி பாலிசி ஸ்டேட்டஸ் கோ, ஸோ இவையெல்லாம் சேர்ந்து மார்க்கெட்டில் க்ளோசிங்கில் வந்து டவுன் பை 197 பாயிண்ட்ஸ் 24,100 முடிவடைந்திருக்கிறது. அதுபோல் கேஷ் மார்க்கெட் வால்யூம் பார்த்தோம்னாக்கா டவுன் பை 2.6% கம்பேர்ட் டு த ப்ரீவியஸ் டே. அதுபோல் போத் ப்ராடர் மார்க்கெட்டில் பார்க்கும் பொழுது மிட் கேப் பார்த்தோன்னா இன்றைக்கி க்ளோசிங் டவுன் பை 2.11% அண்ட் ஸ்மால் கேப் ஃபாலிங் பை 2.29%. வாலட்டிலிட்டி இண்டெக்ஸை பார்க்கும் பொழுது ரேலிட் பை 2.17%. ஸோ இட் இஸ் க்ளோசிங் பிலோ 15. ஸோ பட் இருந்தாலும் இன்க்ரீஸ் இன் மார்க்கெட் வாலட்டிலிட்டி அப்படின்னு சொல்லலாம். மேலும் அட்வான்சஸ் 882, டிக்ளைன்ஸ் பார்த்தோன்னா 1396. இதை வைத்து பார்க்கும் பொழுது மார்க்கெட்டினுடைய சென்டிமெண்ட் வந்து நெகட்டிவ்னஸை வந்து இன்னும் ப்ராடராக காமிக்குது. அதனால் ப்ராடர் மார்க்கெட் சென்டிமெண்ட் இஸ் இன் நெகட்டிவ் மூவ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஓவராலாக தென் துறைகளை பார்க்கும் பொழுது நோ செக்டார் இன்றைக்கி வந்து டாப் கெய்னர்ஸ், எல்லாமே வந்து லூசர்ஸ் தான். அந்த லூசர்ஸில் நிஃப்டி, எனர்ஜி, ஆட்டோ மற்றும் மெட்டல் ஒரு டாப் லூசர்ஸ்ன்னு சொல்லலாம். நிறைய ப்ராஃபிட் புக்கிங்கில் விழுந்தது. அதுபோல் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை பொறுத்தவரை பார்த்தோன்னா ஹெச்டிஎஃப்சி லைஃப், டாடா மோட்டார்ஸ், எஸ்பிஐ லைஃப், ஹெச்டிஎஃப்சி பேங்க், சிப்லா, பாரதி ஏர்டெல், தென் ஐடிசி, டாக்டர் ரெட்டிஸ் லேப், இண்டூசின் பேங்க், சன் ஃபார்மா இவையெல்லாம் ஏறிய பங்குகள். இறங்கின பங்குகளில் பார்க்கும்பொழுது எல்டிஏ மெயின்ட்ரி, கிராசிம், ஏஷியன் பெயிண்ட்ஸ், இன்ஃபோசிஸ், பவர் கிரிட், அப்பல்லோ ஹாஸ்பிட்டல், அல்ட்ராடெக், எல்என்டி, டாடா ஸ்டீல், ஹெச்எல் டெக் இவையெல்லாம் இறங்கிய பங்குகள் என்று சொல்லலாம். மேலும் இன்றைய தினம் குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தவரை பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து குளோபல் மார்க்கெட்டில் எல்லாமே விழுந்ததுன்னு சொல்லலாம். மெயினாக வந்து இந்த வாலட்டிலிட்டி பயங்கரமாக வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு கிரிப்பாக பிடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சென்ட்ரல் பேங்க் பாலிசி டெசிஷன்ஸ் வந்து ஒரு இன்வெஸ்டர்ஸில் ஒரு ஆங்ஸைட்டியை தெரிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுமாரி பெர்சிஸ்டன்ஸாக கன்சர்ன் ஓவர் ஸ்லோவிங் எக்கனாமிக் க்ரோத்து. மெயினாக சைனாவில் வந்து எக்கனாமிக் க்ரோத் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கின்னு வருது. அதுமாரி வாலட்டிலிட்டியும் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தோன்னா அது வந்து மார்க்கெட்டை வந்து ஒரு வாலட்டைல் மூவ்லேயே வைத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். மறுபுறம் இன்றைய தினம் பார்த்தோன்னா ஜப்பானில் வந்து 7.1 மேக்னிடியூடில் ஒரு எர்த்குவேக், அது வந்து இட்ஸ் ஆஃப் கோஸ்டல் ஜப்பானில் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் சுனாமி வார்னிங் வந்து மறுபடியும் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இன்றைய தினம் நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மெயின்டைன் த ரேட் அன்சேஞ்ச். அப்புறம் RBI சேஸ் அந்த சிபிஐனுடைய இன்ஃப்ளேஷன் வந்து 4.5% ஃபார் FY25. தென் ஜிடிபி க்ரோத் அட் 7.1% இன் Q1 ஆஃப் FY25. ஸோ தென் டேக்ஸ் பேமெண்ட் த்ரூ UPI பண்ணுறது வந்து 5 lakhs வரையும் தே ஹவ் இன்க்ரீஸ்ட். திஸ் ஆர் ஆல் பாசிட்டிவ் நியூஸ் டு த மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். அதுமாரி பிளாக் டீலை பொறுத்தவரை பார்த்தோன்னா சுஸ்லானுடைய தான் இன்றைக்கி பிளாக் டீல் நடந்திருக்கிறது. மேலும் இந்த வைட்லி எக்ஸ்பெக்டட் இந்த நோ சேஞ்ச் ஆன் த இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குல்லையே RBI இது, ஸோ ஒரு அகாமடேட்டிவ் பாலிசியை வந்து வித்ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால ஒரு டிக்ளைனிங் இன்ஃப்ளேஷன்ஸ் அதை வைத்து அதற்கு தகுந்தாற் போல் மார்க்கெட்டில் வந்து லிக்யூரிட்டி இஷ்யூஸ் அதை சரி செஞ்சாங்கனாக்க தான் மறுபடியும் வந்து ஒரு பெட்டர் மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ தென் இன்றைய தினம் நிஃப்டி ஃபியூச்சர் வால்யூம் பார்த்தோன்னா 96 லட்சம் நிஃப்டி ஃபியூச்சர். பேங்க் நிஃப்டியை பொறுத்த பார்த்தோன்னா வால்யூம் வந்து ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது, ரொம்ப பெருசாக ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை கடந்த 5 தினங்களாக. இது வந்து நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது. அதுபோல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 50,000க்கு கீழே விழுந்தது. அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கவர்னருடைய அனௌன்ஸ்மெண்ட் பிறகு 50,000க்கு கீழே விழுந்தது. மறுபடியும் ஒரு ரெக்கவரி வந்ததுன்னு சொல்லலாம். நிஃப்டியை பொறுத்தவரை பார்த்தோன்னா ஒரு பேரிஷ் கேண்டிலான டெய்லி சார்ட். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு என்டரிங் இன் டு த டவுன் கேப் ஏரியான்னு சொல்லுவோம். அதாவது 24,383, 24,687 பேண்ட்லேருந்து வெளியில் வந்து ரிப்பீட் அந்த அட்டம்ப்டை வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதில் வந்து நிற்க முடியல. அதனால் வந்து ஒரு பேரிஷ் அவுட்லுக் ஃபார் த நியர் டேர்ம். ஸோ இந்த ஹைட்ஸில் பார்க்கும் பொழுது இந்த எப்போ வந்து இந்த 24,800 வந்து ப்ரீச் ஆச்சோ நிஃப்டி வந்து
23,894 to 24,343. ஸோ இதுலேருந்து விழுந்ததுன்னா இன்னொரு ஒரு 100-150 புள்ளிகள் வரை இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அது மாதிரி மேலே பார்த்தோன்னா 24,343 பேண்ட் நியர் டேர்ம் இருக்கக்கூடும். வால்யூம்ஸ் பார்த்தோன்னா கண்டினியூ டு பி கொஞ்சம் ஒரு கவலைக்கிடமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த பார்ட்டிசிபேஷன் அந்த ப்ராடர் மார்க்கெட் வந்து லிமிட்டடாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் இன்றைய தினம் ஹைலோ பார்க்கும் பொழுது டேஸ் லோ 24,079, டேஸ் ஹை 24,340, கிட்டத்தட்ட 261 புள்ளிகள் மார்க்கெட் வந்து இன்னைக்கு வாலட்டைல் இருந்திருக்குன்னு சொல்லலாம். நண்பர்களே, நாளை தினமும் சந்தைகள் வந்து ஒரு வாலட்டைல் மூவ் இருக்கக்கூடும். குளோபல் இஷ்யூஸும் ஒரு முக்கிய காரணம். ப்ளஸ் நிறைய இந்த Q1 ரிசல்ட்ஸும் வர இருக்கு. அதற்கு தகுந்தாற்போல் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸில் ரியாக்ஷன்ஸ் இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கலாம். வாங்கி விற்பதற்கும் விற்று வாங்குவதற்கும் ஏதுவாக இருக்கக்கூடும். ப்ராஃபிட்டபிள் டே. நன்றி, வணக்கம்.